வணக்கம். இந்த ரெண்டும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ 1 மந்த் ஆயிடுச்சு. ஓரளவு அதனோட ஃபெதர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா வெளியில் தெரிய ஆரம்பிச்சிச்சு. கலர் பார்த்திங்கன்னா நல்ல சூப்பர் கலர். ஒன்று பார்த்திங்க அப்படின்னா பிளாக்கு ஒயிட்டு, இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா பியூர் எல்லோ. அதில் ஒன்று ரெட் ஐ கலரு கண்ணு, இன்னொன்று வந்து நார்மல் கலரு. பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஓரளவு அந்த சைன்லாம் தெரிய ஆரம்பிக்குது. இப்போ தான் மேலாக ஃபீமேலாங்கிறது அந்த சிக்கிலெல்லாம் இப்போ தான் ஓரளவு லைட்டாக சில பாருங்க லைட்டாக ப்ளூயிஷ் இருக்குது. அந்த எல்லோவுக்கு இதுலேயும் லைட்டாக ப்ளூயிஷ் இருக்குது. இது ரெண்டுமே அநேகமாக மேலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பேர்ட்ஸோட டிரான்ஸ்ஃபார்மேஷன்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஆச்சரியமாக இருக்கும். நிறைய பேர் இந்த மாதிரி பேர்ட்ஸ் வளர்ப்பீங்க, இருந்தாலும் அது பார்க்குறதுக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. ஓகே, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.